அதிமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் இல்லை என்ற அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அதிமுக பாஜக உறவு முறிந்தது என்பது ஒரு டிராமா என விமர்சித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேருமான்னு கேட்குறீங்களா? நாங்கள் ஏன் அங்கே போய் சேர்றோம்? நாங்கள் சேர வேண்டிய அவசியம் கிடையாது. திடீர்னு 2 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கும் பாஜக ஒட்டுமில்லை உறவுமில்லை, உறவு முறிந்து விட்டது, எப்பொழுதும் முறிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் தேசிய செயலாளரும் அவங்க என்ன காதல் இது விவகாரத்து நடந்திருக்குன்னு எங்கள் செயலாளர் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ட்ராமா. அது அதிமுக பாஜக உறவு முறிந்தது என்பது ஒரு ட்ராமா. உறவு முறிந்தது, இனி எப்போதும் உறவு கிடையாது அப்படின்னு தீர்மானம் போட்டு தீர்மானத்தை முனிசாமி படித்தார். எல்லா தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் பரபரப்பாக செய்தி வெளியிட்டது. நேற்று என்ன செய்தி? யாரும் பிஜேபி பற்றி விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு ஏன் எடப்பாடி சொல்கிறாரு? ஏன் சொல்கிறாரு அப்படின்னா என்ன? நாங்கள் அன்று சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறோம். இது ஒரு ட்ராமா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.